ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி 3 விதமான பருப்பு சேர்த்து அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அடை தோசை செய்கிறதுக்காக உளுத்தம்பருப்பு, பச்சைப்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் கால் கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசியாக 1.5 டம்ளர் அளவு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 2 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டுருங்க. போட்டுட்டு காஞ்ச மிளகா, பூண்டு, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அடை தோசை நல்லாயிருக்கும். இந்த மாவை ஒரு பக்கம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு வறுத்துக்கிறேன். வறுத்ததுக்கப்புறமா இதை அரைச்சி வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இதில் 3 விதமான பருப்பு நம்ம சேர்க்குறதுனால நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் தாளித்ததை இதில் ஆட் பண்ணி கலந்து விட்டுருக்கேன். ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தோசை பதத்துக்கு இதை தேய்ச்சி விட்டுறேன். தேய்ச்சதுக்கப்புறமா அதில் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பரான மல்டிகிரெயின் அடை தோசை ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.